டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் B275 டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து 1993 மாடல் வண்டிங்க. ஓனர்ஸ் பொறுத்த வரைக்கும் 2 ஓனர் வண்டி. டயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆவரேஜ் ஒரு 40% வந்துருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரிஜினல் டயர், ரியர் டயர் பார்த்தீங்கன்னா ரீபில்ட் டயருங்க. தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தான். வண்டி பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க. வண்டியில் எந்த விதமான ஆயில் லீக்கேஜ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. இன்ஜின் கீரு கிரவுண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்ரூக் வந்து அவைலபிளாக இருக்குது, டாப் வந்து அவைலபிளாக இருக்குது, கிளாத் பார்த்தீங்கன்னா இல்லைங்க. வண்டியோட புக்கு வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டியோட விலைன்னு பார்க்க போகும்போது ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் பக்கத்தில் தாங்க இந்த வண்டி வந்துருக்கு. காங்கேயம் பக்கத்தில் ஊதியூர் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த வண்டி வந்துருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனையும் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் B275 டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு பண்ணி நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.